வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பது உங்கள் பார்த்திபன். இதுவரையும் விவா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க. கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நாங்கள் போகிற புது புது வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் என்ன படிச்சு ஒரு டாக்டராவோ வக்கீலாவோ ஆயிடுறேன். யார் நீயா? அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மொபைலை எப்படி பிசியில் யூஎஸ்பி கேபிள் மூலிமா கனெக்ட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல உங்கள் பிசியில் கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த சாஃப்ட்வேரோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த சாஃப்ட்வேர் மறக்காமல் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சாஃப்ட்வேர் டவுன்லோட் ஆனே ஓப்பன் பண்ணிங்கன்னா இன்ஸ்டால் ஆகிறதுக்கு நெட்டு தேவைப்படும். நீங்கள் அதுக்குள்ளே கட் பண்ணிடாதீங்க. நெட்டு ஆன் வச்சுருந்தீங்கன்னா இந்த சாஃப்ட்வேர் ஒரு 5 மினிட்ஸில் இதாகிடும். ஆனே ஸ்டார்ட் நவ் கொடுத்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணால் உங்களுக்கு கூகுள் குரோம்லேருந்து அந்த சாஃப்ட்வேரோட சக்ஸஸ் அப்படின்னு ஒரு மெசேஜ் வரும். அதை கேன்சல் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் ஸ்ட்ரெயிட்டாக போய் உங்கள் விண்டோவில் டெஸ்க்டாப்பில் இருக்கிற சாஃப்ட்வேர் ஓப்பன் பண்ணுங்கள். அந்த சாஃப்ட்வேர் ஓப்பன் பண்ணோன்னே ஃபஸ்ட்டு கீழே 2 அம்புக்குறி இருக்கும். அதை ஸ்வைப் பண்ணி விட்டிங்கன்னா லாஸ்ட் ஸ்டெப்புன்னு ஒன்று வரும். அதில் வந்து ஸ்டார்ட் நவ் அப்படின்னு வரும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணோன்னே உங்கள் யூஎஸ்பி கேபிளில் குத்த சொல்லும். அதுக்கு முன்னாடி உங்கள் ஃபோனில் டெவலப்பர் ஆப்ஷனில் போய் யூஎஸ்பி டப்பிங்கை கிளிக் பண்ணிடுங்க. அதை எனக்கு கிளிக் பண்ணிக்கிறதுனால நான் மறுபடியும் உங்களுக்கு இப்போ செஞ்சு காமிக்கிறேன். டிசபிள்லேருந்து எனேபிள் பண்ணி விட்ருங்க. பண்ணதுக்கப்புறம் மேலே உங்கள் ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா அந்த சாஃப்ட்வேரோட லிங்க் வந்துடும். இப்போது நீங்கள் டேட்டா கேபிள் குத்துங்க. இப்போது உங்கள் யூஎஸ்பி கேபிளை குத்திட்டு மொபைலில் கனெக்ட் பண்ணோன்னே மேலே டெஸ்க்டாப்பில் பார்த்தீங்கன்னா அந்த மொபைல் மாதிரி இருக்கிற சாஃப்ட்வேரில் உங்கள் மொபைலோட நேம், அதாவது மாடல் என்னென்னு வந்து அது லோட் ஆக ஆரம்பிச்சிடும். லோட் ஆனோடனே உங்கள் மொபைல் ஸ்க்ரீன் அங்கே ஓப்பன் ஆக ஆரம்பிச்சிடும். அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை. இப்போ உங்கள் மொபைல் ஸ்க்ரீன் டெஸ்க்டாப் ஸ்க்ரீனோட கனெக்ட் ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் மொபைலில் பண்ணுறது டெஸ்க்டாப் இல்லை, டெஸ்க்டாப்பில் பண்ணுறீங்கன்னா மொபைல் ஆகும். இது மூலிமா நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம். ஃபோட்டோ எடுக்கிறதா இருந்தால் சிஸ்டத்தில் ஆன் பண்ணிவிட்டு இது பண்ணிக்கலாம். இந்த சாஃப்ட்வேரில் இன்னொரு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா யூஎஸ்பி கேபிள் இல்லாமல் ஒய்ஃபை மூலிமா கனெக்ட் பண்ணலாம். சிஸ்டத்தில் ஒய்ஃபை ரூட்டர் இருந்தால் உங்களுக்கு கனெக்ட் ஆகும். அப்படி இல்லைனா லேப்டாப்பில் ஈஸியாக கனெக்ட் ஆகிக்கும். இப்போ நீங்கள் மொபைல் பண்ணுறதில்ல, சிஸ்டத்தில் ஈஸியாக பார்க்கலாம். அதுவும் இல்லாமல் சிஸ்டத்துலேயே சைடில் கீபோர்டு ஆப்ஷன் அது மாதிரி நிறையா இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் கேமரா ஆன் பண்ணியிருக்கிறேன் டெஸ்க்டாப்பில். இப்போ மொபைல் எடுத்து சிஸ்டத்துக்கு நேராக காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபோன் மூலிமா டெஸ்க்டாப்பில் பார்த்துக்கலாம். ஃபுல் ஸ்க்ரீன் மோடும் இருக்குது இதில். இந்த சாஃப்ட்வேர் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் விவா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் அப்புறம் புது புது வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.